என் பேர் கதிர். இன்றைக்கி என் வாழ்க்கையிலே ரொம்ப அழகான நாள். ஏன்னா என் பிடிச்ச பொண்ணுகிட்ட நான் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். ஆமாம், இன்னைக்கு என்னையே வர சொன்னேன். இலைகளுக்கு நான் சொல்கிறோம், அது வரைக்கும் என் கண்ணு மூடும். நம்ம எத்தனை நாள் சண்டை போட்டிருக்கோம், நீ பேசாமல் கூட இருந்திருக்கோம். அப்போலாம் தோணுது இந்த 2 வீக்ஸ் நீ கூட பேசாமல் இருப்பேன்னு தோணுச்சு. அதுதான் 2 பேரும் வயசான காலத்தில் பேபி சண்டை தோணும். நம்ம இதுக்கு முன்னாடி பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்கோம். இதுக்கப்புறம் பெஸ்டி ஆகணும். அதுக்கப்புறம் கப்பலாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை விட டேரெக்டாக சொல்லணும்னா நான் உனக்குலாம் எப்படி நான் ஆசைப்பட்றேன். சீரியஸாக பேசு, இது விளையாடுற விஷயம் இல்லை. என் மனசில் அப்படிலாம் எந்த எண்ணமும் இல்லை. நான் உன்னை ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன். லூஸ் அடி நீ. எனக்கு உன் கூட லைஃப் லாங் வேணும்னு ஆசை இருக்குது. உன்னால் பார்த்துப்பேன். புரியுதா உனக்கு? என் மனசில் அப்படிலாம் எந்த எண்ணமும் இல்லை. நான் உன்னை ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன். அது ஏன்டி எல்லா பொண்ணுங்களும் உங்களை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்க தான் ஹஸ்பண்ட் ஆகணும்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களை பற்றி எல்லாம் A to Z தெரிஞ்ச பெஸ்ட் ஃப்ரெண்ட் கல்யாணம் பண்ண மாட்டீங்க. பைத்தியம் மாதிரி பேசாத. உன் ஃப்ரெண்ட் ராமும் நானும் லவ் பண்ணுறது உங்ககிட்ட சொல்லாமட்டு தப்பாக போச்சு. என்ன தான் சொல்கிறதோ தெரியல. உன்னெல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினச்சி பழகின பற்றியா? என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். ஏன் தெரியுமா நம்ம பேரண்ட்ஸ்லாம் ஒரு பொண்ணு பையன் லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாது சொல்கிறாங்க? என்ன ஒன்றை மாதிரி ஆளுங்க தான் அதை ப்ரூஃப் பண்ணுறீங்க. ஐ திங்க் வி ஆர் டன். இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத. இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத. எதுக்கு நீ வர சொன்ன? நீயும் ராமும் லவ் பண்ணுறீங்க தானே? ஆமாம், உனக்கு எப்படி தெரியும்? இதை நான் யார்கிட்டயுமே சொல்லலை. தெரியும். ஆக்சுவலி உங்ககிட்ட சொல்லலாம் தான் நினச்சேன், பட் சாரி, மறந்துருப்பேன். இது சொல்ல குட்டியா லூசு? சரி, கிளம்புறேன். பாய்.